இப்போ சிக்கன் ஆம்லெட் பண்ணுறதுக்கு நான் அது மாதிரி சிக்கனை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பை ஆட் பண்ணி இதை நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மசாலா அந்த சிக்கன் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்குவோம். இதில் நான் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த லெமன் ஜூஸ் ஆட் பண்ணோன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் சீக்கிரமும் டைஜஸ்ட் ஆகும். இதை நல்லா பிசைஞ்சு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ அடுத்து ஒரு பேனில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கிறோம். இதில் சேர்த்து இதில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம ஜஸ்ட் சிக்கன் 65 பண்ணுற மாதிரியே பெரிய பெரிய பீஸாக போடாமல் குட்டி குட்டி பீஸாக போட்டு அதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து ஆம்லெட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் அதுக்கு ஒரு பவுலில் 3 எக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை இதில் ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா ஏற்கனவே சிக்கனில் நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஆம்லெட் மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரு பேனில் நான் சிக்கன் ஃப்ரை பண்ண ஆயிலே யூஸ் பண்ணிக்கிறேன். அதில் நம்ம ஆம்லெட் மிக்ஸை ஊற்றி அப்படியே ஆம்லெட் போட்டு எடுக்க வேண்டியது தான். இப்போ ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா அமுக்கி விடுங்க, அப்போ தான் நடுவில் நல்லா வேகும். ஸோ இப்போ சிக்கன் ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு. 2 சைடும் நல்லா வெந்துருச்சு. சிக்கன் ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.